லேஸ் சிக்கன் என்னோட ஃபேவரட். இந்த 250 rupees இருக்கக்கூடிய சிக்கன் காம்போ உங்கள ஒருத்தருக்கு ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. எப்படின்னு வீடியோவோட லாஸ்ட்ல சொல்றேன். ஒரு மொஜிட்டோ அண்ட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ட்ரை பண்ணுவேன். எனக்கு அந்த காம்போ ரொம்பவே பிடிக்கும். இவங்கிட்ட ரொம்பவே ஸ்பெஷல்னா இந்த லேஸ் சிக்கன் தாங்க. அதுவும் இந்த லேஸை கிரஷ் பண்ணி போட்டு போன்லெஸ் சிக்கனை, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், 4 types ஆஃப் டிப்ஸ், வெஜ் மயோனைஸ், சில்லி ஃபிளேக்ஸ், ஆனியன், கேப்சிகம் இப்படி எல்லாமே போட்டு வேற லெவல்ல இருக்குங்க. டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஆஃபர்ல பண்ணி தரேன். இது மட்டும் இல்லாம சிக்கன் பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மொஜிட்டோ எல்லாம் 199க்கும் அண்ட் அதோட ஒரு பீஸ் ஆஃப் சிக்கன் பர்கர், 2 பீஸ் ஆஃப் விங்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மொஜிட்டோ இது எல்லாமே சேர்த்து 249 rupees கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் மொஜிட்டோ எல்லாமே உங்களுக்கு 89 rupees இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இந்த ஷாப் உங்களுக்கு எல்லா நாளுமே அவைலபிளா இருக்கும். அண்ட் வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இந்த 250 rupees இருக்கக்கூடிய காம்போக்கு என்னோட சேனலையும் டிடிசி சிக்கன் சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மண்டே அன்னைக்கு போனீங்க அப்படின்னா உங்கள ஒருத்தருக்கு இது ஃபுல் ஃப்ரீயாவோ 100 rupees கம்மியாவோ கிடைக்கும். இந்த ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா ஜிம்சனுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.